உங்க வாழ்க்கையில எதுவுமே சரியா போகலையா? மனசு குழப்பமா இருக்கா? ஏதோ ஒரு பயம் உள்ளுக்குள்ள இருக்கா? அப்படின்னா, இன்று நாம் பார்க்க போகும் கந்தரலங்காரம் பாடல் 25 உங்களுக்காகத்தான். ஓம் முருகா! தமிழ் பக்தி இலக்கியத்தில் தீ போல எரிந்து ஒளிவிட்டவர் அருணகிரிநாதர். வாழ்க்கையின் இருள் எல்லாம் அனுபவித்து இறைவனின் அருளால் மாற்றம் பெற்றவர். அந்த ஆன்மீக வெடிப்பில்தான் பிறந்தது கந்தர் அலங்காரம். ஒவ்வொரு பாடலும் முருகனின் திருவுருவத்தை மட்டுமல்ல, நம்முள் இருக்கும் அறியாமையை கிழிக்கும் ஞானவேல். இன்று நாம் கந்தரலங்காரத்தின் 25வது பாடல் வரை வந்திருக்கிறோம். இப்போது அந்த பாடலை அமைதியாக கேட்போம், மனதை திறந்து. அந்தரலங்காரம் பாடல் எண் 25. தண்டாயுதமும் திரிசூலமும் விழத்தாக்கி உனை திண்டாட வெட்டி விழவிடுவேன், செந்தில் வேலனுக்கு தொண்டாகிய என் அவிரோத ஞானசுடர் வடிவால் கண்டாயடா அந்தகா வந்து பார் சற்று என் கைக்கு எட்டவே. இந்த பாடலின் ஆன்மீக அர்த்தமாக அருணகிரிநாதர் சொல்வது, எதிரிகள் என்றால் வெளியில் உள்ளவர்கள் மட்டுமல்ல, கோபம், அகம்பாவம், அறியாமை, அதுதான் நம்மை விழவிடும் அசுரர்கள். முருகனின் வேல் என்றால் என்ன? அது ஞான சுடர். அது வந்தால் அறியாமை விழும், அகந்தை உடையும், மனம் தெளியும். இந்த பாடல் முழுக்க ஒரு வேண்டுதல். என் உள்ளிருள் களைந்து உன் ஞான ஒளியைத் தா என்ற ஏக்கம். இந்த பாடலை சிறிய கதை வடிவில் கேட்போம். ஒரு மனிதன் இருந்தான். அவன் எல்லாரையும் குறை சொல்வான். அவனால் தான் நான் இப்படி ஆனேன், இவரால தான் என் வாழ்க்கை கெட்டுச்சு. ஒரு நாள் அவன் ஒரு சாமியார்கிட்ட போனான். சாமியார் ஒரு கண்ணாடி கொடுத்து, இதுல பாரு, உன் எதிரி யாரு அப்படின்னு கேட்டார். அவன் பார்த்தான். அங்கே அவனே இருந்தான். அந்த நிமிஷம் அவனுக்கு புரிஞ்சிச்சு, வெளி உலகம் மாற வேண்டியதில்லை, மனம் மாறினாலே போதும். அதைத்தான் இந்த 25வது பாடல் சொல்கிறது. முருகன் வெளியே வரமாட்டார், உள்ளே ஒளியாக வருவார். நிறைவாக, இந்த பாடல் வெறும் வார்த்தைகள் அல்ல, இது நம்ம வாழ்க்கைக்கான கண்ணாடி. ஒரு பாடல் கூட உங்க மனசுல ஒரு சிறிய மாற்றம் கொண்டு வந்திருந்தா அதுவே எனக்கு பெரிய ஆசீர்வாதம். கந்தர் அலங்காரம் பாடினாலே பலன், புரிந்தால் வாழ்க்கை மாற்றம். இது வெறும் பக்தி பாடல் இல்லை, உங்க தலைவிதியை மாற்றும் ஆன்மீக சக்தி. கண்டிப்பா படிங்க, அமைதியா கேளுங்க. முருகன் உங்களை மாத்தாம இருக்க மாட்டார். வாழ்க பக்தி, வாழ்க முருகனருள்.